हैप्पी दिवाली हैप्पी दिवाली ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், எல்லாருக்கும் வணக்கம். இன்றைக்கி நம்ம வீடியோவில் சிவகாசியிலேருந்து நாங்கள் ஆன்லைனில் பர்ச்சேஸ் பண்ண கிராக்கர்ஸோட அன்பாக்சிங் வீடியோ தான் பார்க்க போகிறோம். நாங்கள் சிவகாசியிலேருந்து எப்படி கிராக்கர்ஸ் ஆர்டர் பண்ணோம் அப்படிங்கிற வீடியோ வந்து நாங்கள் ஆல்ரெடி ஒரு வீடியோவாக போட்டிருந்தோம். எப்படி ஆர்டர் பண்ணணும் அப்படின்ற வீடியோ, அந்த வீடியோவை நீங்கள் பார்க்கல அப்படின்னா அதோட லிங்க்கு கீழே டிஸ்கிரிப்ஷனில் கொடுத்துருக்கோம், போய் செக் பண்ணி பாருங்கள். கிராக்கர்ஸ் நாங்கள் எது ஆர்டர் போட்டோம் அப்படின்ற டீட்டெயில்ஸ் வந்து ஃபுல்லாகவே எவ்வளோ போட்டோம், என்னென்ன ரேட்டு அப்படின்ற கேட்லாக் வந்து அவங்க கொடுத்துட்டாங்க ஒரு பிரிண்ட் அவுட்டில். ஸோ எங்களுக்கு செக் பண்ணி பார்க்குறதுக்கு ரொம்பவே ஈஸியாக இருந்துச்சு. கிராக்கர்ஸ் எல்லாம் சூப்பராக பக்காவாக பாக்ஸிங் பண்ணி கொடுத்துருந்தாங்க. பார்க்கும்போது ரொம்ப நீட்டாக கலர்ஃபுல்லாக இருந்துச்சு. உங்களுக்கே தெரியும் பார்க்கும்போது எவ்வளோ கிராக்கர்ஸ், அவ்வளோ ரேட்டுக்கு இவ்வளோ கிராக்கர்ஸ் அப்படிங்கிறது அஃபோர்டபுள் ப்ரைஸ் தான். நீங்கள் லோக்கலில் வாங்கியிருந்தீங்க அப்படின்னா உங்களுக்கு கண்டிப்பாக தெரியும் டிஃப்ரென்ஸ் என்னென்ன அப்படின்ட்டு. ரேட்டை நீங்கள் கண்டிப்பாக பாருங்கள். இதில் பார்த்தீங்க அப்படின்னா உங்களுக்கு மேக்ஸிமம் ரேட் வந்து உங்களுக்கு அஃபோர்டபுள் ப்ரைஸில் தான் கொடுத்துருப்பாங்க. இப்போ நீங்கள் பார்த்துட்ருக்குற அந்த ரோலிங் வந்து ஸ்பார்க்லர் 50 சென்டிமீட்டர், ஒரு பாக்ஸில் 5 பீசஸ் இருக்கும். ஸோ நாங்கள் வந்து ஒரு 5 பாக்ஸஸ் வாங்கியிருந்தோம். ஃபுல்லாகவே நல்லா லென்த்து, குட்டீஸ் வந்து விளையாடுறதுக்கு கையில் பிடிச்சி ப்ளே பண்ணுறதுக்கு ரொம்பவே சூப்பராக இருக்கும். அதுலேயுமே கலர்ஸ் வந்து உங்களுக்கு அவைலபிளாக இருக்குது. இது வந்து நீங்கள் மேஜிக்கல் பீகாக் இப்போ பார்த்துட்ருக்கிறது, அதில் எல்லோ கலரில் நாங்கள் வாங்கியிருந்தோம். நெக்ஸ்ட்டு பார்த்திங்க அப்படின்னா சக்ரா வாங்கியிருந்தோம். சக்காரில் வந்து இது டீலக்ஸு. ஸோ இதுலேயுமே ஒரு 2-3 பாக்ஸஸ் நாங்கள் வாங்கியிருந்தோம். ஸோ ரேட்டுமே ரொம்ப கம்மியாக இருந்துச்சு. ஸோ 2500, ஒரு 5000 அந்த மாதிரிக்கு ஒரு பாக்ஸஸ் ஃபுல்லாக கிராக்கர்ஸ் கிடைக்குது அப்படின்னா ரொம்பவே ஒரு குட் நியூஸ் தான் நம்மளுக்கு. ஸோ இப்போ நீங்கள் பார்க்குறது வந்து ஃப்ளவர் பாட்ஸு பிக் சைஸு. ஃப்ளவர் பாட்ஸ் பிக் சைஸ்லேயுமே உங்களுக்கு 3 பாக்ஸஸ் நாங்கள் வாங்கியிருந்தோம். சூப்பராக இருந்துச்சு. நெக்ஸ்ட்டு பார்த்திங்க அப்படின்னா ஸ்கை குயின். ஸ்கை குயின்லேயும் உள்ளே வந்து 8 பீசஸ் இருந்துச்சு, மேலே போய் ஸ்கையில் வெடிக்கிற மாதிரி. அதுவும் நல்லா கலர்ஃபுல்லாக சூப்பராக இருந்தது. அடுத்தது பார்த்திங்க அப்படின்னா கோலாலம்பூர். இதுவுமே மேலே போய் வெடிக்கிற ஷாட் தான். இது நிறைய வெரைட்டிஸ் ஆஃப் கலர்ஸ் இருக்கும். நீங்கள் லிஸ்ட்டு பார்த்தீங்கன்னா உங்களுக்கே தெரியும். இப்போ நீங்கள் பார்த்துட்டு ஹைட் ஷாட்ஸ் தான். நாங்கள் மேக்ஸிமம் பர்ச்சேஸ் பண்ணியிருக்கிறதே ஹைட் ஷாட்ஸ் மட்டும்தான். ஸோ அதுதான் லோக்கலில் வாங்கும்போது ரேட் வந்து அதிகமாக கொடுக்குறது. ஸோ இங்கே வந்து ரொம்பவே கம்மி, பாதிக்கு பாதி ரேட் கம்மி. உங்களுக்கு இதில் 2 கலர்ஸ் வாங்கினோம், எல்லோ அண்ட் க்ரீன் 2 கலர்ஸஸ் வாங்கினோம். சூப்பராக இருந்துச்சு பேக்கிங். நெக்ஸ்ட்டு வந்து ஸ்பார்க்லரில் ஸ்மால் பார்க்க போகிறோம். ஸ்பார்க்லர் வந்து ரொம்பவே சூப்பராக இருந்துச்சுங்க, நிறைய இருந்துச்சு. சென்டிமீட்டர் வைஸ் வந்து சின்ன சைஸ் பார்த்திங்க அப்படின்னா இப்போ பார்த்துட்டு இருக்கிறது 10 சென்டிமீட்டர். இதில் ஒரு பாக்ஸில் 10 பீசஸ் இருக்கும். 5 பாக்ஸ் நாங்கள் வாங்கியிருந்தோம். ஸ்பார்க்லர்லேயுமே எலக்ட்ரிக்கு கலர் அப்படின்னு இருக்குது. கலர்லேயுமே இப்போ நாங்கள் க்ரீன் கலர் வாங்கியிருக்கோம். க்ரீன் கலர்லேயுமே ஒரு 10 பாக்ஸஸ் வாங்கினோம். அதுலேயும் 10 சென்டிமீட்டரில் ஒரு பாக்ஸில் 10 பீசஸ் இருக்கும். நெக்ஸ்ட்டு நீங்கள் பார்த்துட்டு இருக்கிறது 30 சென்டிமீட்டர் க்ரீன் கலர் ஸ்பார்க்லர். இதுவுமே வந்து 5 பீசஸ் கொடுத்துருப்பாங்க. சென்டிமீட்டர் வைஸ் உங்களுக்கு க்ரீன் கலரில் வாங்கினோம். கலராகவே இருக்குது, நமக்கு பிடிச்ச கலரில் நம்ம வாங்கிக்கலாம். ரொம்ப அட்ராக்டிவான கலர்ஸில் இருக்குது, குட்டீஸ் ரொம்ப லைக் பண்ணி பார்ப்பாங்க. நெக்ஸ்ட்டு நீங்கள் பார்த்துட்ருக்கிறதும் ஸ்பார்க்லர் தான். பட் இது வந்து கலர் ஸ்பார்க்லர்லேயே 30 சென்டிமீட்டர் 5 பீசஸ் இருக்கும். நெக்ஸ்ட்டு எலக்ட்ரிக் ஸ்பார்க்லர். இதுவுமே சூப்பராக இருந்துச்சு. 30 சென்டிமீட்டர் 15 சென்டிமீட்டர்னு சென்டிமீட்டர் வைஸ் இருக்குது. சென்டிமீட்டருக்கு ஏற்ற மாதிரி பீசஸ் உங்களுக்கு எக்ஸ்ட்ராவும் கம்மியாகவும் இருக்கும். சென்டிமீட்டர் எக்ஸ்ட்ரா ஆக ஆக பீசஸ் வந்து கம்மியாகும். இது வந்து எலக்ட்ரிக் ஸ்பார்க்லர் 5 பீசஸ் இருக்கும். ஒரு பாக்ஸில் 5 பாக்ஸஸ் நாங்கள் வாங்கியிருந்தோம். இதுவும் எலக்ட்ரிக் ஸ்பார்க்லர் தான், பட் வேறு கலரில் வரும். ப்ளஸ் சென்டிமீட்டர் கம்மி, 10 பீசஸ் இருக்கும் ஒரு இதில். நெக்ஸ்ட்டு பார்த்திங்கன்னா ஃப்ளவர் பாட்ஸு. ஃப்ளவர் பாட்ஸ்லேயுமே ஒரு பாக்ஸஸில் 10 பீசஸ் இருக்கும். சின்ன சைஸில் ஃப்ளவர் பாட். இது ரொம்ப நல்லா இருந்துச்சு, நிறைய இருக்குது உள்ள. ரேட்டும் பார்த்திங்கன்னா ரொம்ப கம்மி. நான் ஏன் அடிக்கடி சொல்லிகிட்டே இருக்கேன் ரேட் கம்மி அப்படின்னா, நீங்கள் வெளியே வாங்குறதுக்கு இங்கே வாங்குறதுக்கும் கண்டிப்பாக பாருங்கள், உங்களுக்கே தெரியும். இது வந்து கன்னு, ஒரு 7 கன்ஸ் நாங்கள் வாங்கியிருந்தோம். ரோல் கேப் போட்டு ஷூட் பண்ணுற கன்ஸு. இதுவுமே ரேட்டு கம்மி தான். நெக்ஸ்ட்டு பார்த்திங்க அப்படின்னா ஹை ஷாட்ஸு ரெட் சில்லி. இதுவுமே மேலே போய் வெடிக்கிற ஷார்ட்ஸ் தான். ஸோ ரொம்ப கலர்ஃபுல்லாக இருக்கும். மேக்ஸிமம் நாங்கள் ஆர்டர் போட்டிருக்கிறதே இது தான். ஏன்னா இதெல்லாம் தான் லோக்கலில் ரேட் ரொம்பவே அதிகமாக கொடுத்துட்ருக்காங்க.
ஸோ நாங்கள் இது ஆன்லைனில் ரொம்ப கம்மியாக வாங்கியிருக்கோம். உங்களுக்கே தெரியும் ஃபைனல் ப்ரைஸ் வந்து எவ்வளோக்கு வாங்கியிருக்கோம், எவ்வளோ குவான்டிட்டி எங்களுக்கு இருக்குது அப்படிங்கிறது. இதுவுமே வந்து ஒரு ஹைலைட்டர் ஷாட் தான், பட் இது வந்து ரொம்ப சிங்கிள் ஷாட்டு. மேலே போயிட்டு நிறைய கலர்ஸ் ஸ்டார்ஸ் அந்த மாதிரி ஃபுல்லாக ஸ்கை ஃபுல்லாக ஸ்ப்ரெட் ஆகிற மாதிரி இருக்கும் இந்த ஷாட்டு. இதுவும் ஒரு ஹைலைட்டர் ஷாட் தான். இது வந்து ஸ்டார் பேஸஸில் சூப்பராக இருக்கும். சிங்கிள் ஷாட் தான், ரேட்டும் ரொம்பவே கம்மி. நீங்கள் வெளியே கண்டிப்பாக இது ஒன்று வாங்கி பாருங்கள், உங்களுக்கு அப்போ தான் தெரியும் இந்த ரேட்டுக்கும் அந்த ரேட்டுக்கும் எவ்வளோ டிஃப்ரெண்ட்டு, நமக்கு எவ்வளோ வந்து மிச்சமாகுது அப்படிங்கிறது உங்களுக்கு நல்லாவே தெரியும். இது வந்து சரவடி 26 ஷார்ட்ஸு, இதுவுமே ஹை ஷார்ட்ஸ் தான். இதில் நாங்கள் 2 பாக்ஸஸ் வாங்கியிருக்கோம். இதுவுமே சூப்பராக இருந்துச்சு, ரேட்டும் அஃபோர்டபுள் ப்ரைஸு. இது வந்து கலர் கோட்டி, இதில் வந்து 10 பீசஸ் இருந்துச்சு உள்ளே. சூப்பராக இருந்துச்சு, கலரிங்கு டிஃப்ரெண்ட்டாக தான் இருந்தது. நாங்களும் இப்போ தான் போட்டிருக்கோம், யூஸ் பண்ணி பார்க்கும்போது தான் தெரியும். நெக்ஸ்ட் வந்து எல்லாருக்குமே தெரியும், எல்லாருக்குமே பசங்களுக்கு ரொம்ப பிடிச்ச பாம், அக்னி பாம். இது பப்ஜி ஷூட்டர்லேயே கொடுத்துருக்காங்க, 10 பீசஸ் இருக்கும். நெக்ஸ்ட்டு வந்து பார்த்திங்கன்னா இது வந்து 12 ஷார்ட்ஸு, கலர்ஃபுல், மேலே போய் கலராக வெடிக்கிறதுக்கு உண்டான 12 ஷார்ட்ஸு. இதுவுமே வந்து பாக்ஸஸ் 2 பாக்ஸஸ் வாங்கியிருந்தோம். இது வந்து மேலே போயிட்டு சிங்கிள் ஷார்ட்ஸில் வெடித்து ஃபுல்லாகவே ஸ்ப்ரெட் ஆகிற மாதிரியானது. அடுத்தது நெக்ஸ்ட்டு பார்த்திங்க அப்படின்னா 25 ஷார்ட்ஸு. இதில் நாங்கள் 3 பாக்ஸஸ் வாங்கியிருந்தோம். 25 ஷார்ட்ஸ் கலர் ஷார்ட்ஸு. இது ரொம்பவே ரேட்டு கம்மி, வெளியே வாங்குறதுக்கும் இங்கே வாங்குறதுக்கும் உண்மையாகவே உங்களுக்கு இது ரொம்ப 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 ரேட் கம்மி. கண்டிப்பாக நீங்கள் இதை வாங்கி யூஸ் பண்ணியும் பாருங்கள், உங்களுக்கு அப்போ தான் தெரியும். ரேட் ரொம்ப அஃபோர்டபுளாக கொடுத்தாங்க. பார்க்க பாக்ஸஸ் பெருசாக இருந்துச்சு. ஸோ நாங்கள் சிங்கிள் ஷாட் அதிகமாக வாங்கினதுனால ஹை ஷாட்ஸே வாங்கினோம் அப்படிங்கிறதுனால ரேட்டு வந்து ரொம்பவும் கம்மியாக தான் இருந்துச்சு. இப்போ பார்த்துட்ருக்கிறது வந்து சக்ரா பிக் சைஸு. இதில் ஒரு பாக்ஸில் 25 பீசஸ் இருக்கும். நெக்ஸ்ட்டு நீங்கள் பார்க்குறது வந்து ட்விங்க்லிங் ஸ்டாரு. இது வந்து டீலக்ஸு. இதில் சாட்டை, இது வந்து ஒரு இதில் 10 பீசஸ் இருக்கும். ஸோ நாங்கள் வந்து ஒரு 10 பாக்ஸஸ் வாங்கியிருந்தோம், 10 பீசஸ் இருக்கும் டீலக்ஸு. இப்போ நீங்கள் பார்த்துட்ருக்குறது ஃபைனலாக தண்டர் ஸ்ட்ரோக். இது வந்து சிங்கிள் பீஸு ஹை ஷாட் தான். ஸோ இது எல்லாமே நாங்கள் ஹை ஷாட்ஸ் தான் வாங்கியிருந்தோம், ஏன்னா அதெல்லாம் தான் இங்கே வந்து ரொம்ப ரேட் அதிகமாக வாங்க முடியாது அப்படிங்கிறதுனால. இதுவும் அதே தான், பட் வந்து வேறு கலரில் சேஞ்ச் பண்ணி கொடுத்துருப்போம். நீங்கள் இந்த இயர் மிஸ் பண்ணியிருந்தீங்கனாலும் கண்டிப்பாக நெக்ஸ்ட் இயர் இதே மாதிரி நீங்கள் போட்டு யூஸ் பண்ணி பாருங்கள். கண்டிப்பாக உங்களுக்கு ரேட் டிஃப்ரெண்ட் ரொம்பவே இருக்கும். இதோட பாதி ரேட்டு கொடுத்து நீங்கள் கண்டிப்பாக வாங்கிடலாம் வெளியவே, ஏன்னா அவ்வளோ அஃபோர்டபுள் ப்ரைஸில் ரொம்ப லோ ரேட்டில் சூப்பர் குவாலிட்டியில் கொடுத்துட்ருக்காங்க. ஸோ மறக்காமல் நெக்ஸ்ட் இயர் வாங்கி பாருங்கள். இந்த தடவை டேட் முடிஞ்சிருச்சு, ஸோ நெக்ஸ்ட் டைம் கண்டிப்பாக ட்ரை பண்ணி பாருங்கள். தேங்க்யூ ஃபார் வாட்சிங். நம்ம வீடியோ மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிடுங்க. ஹாப்பி தீபாவளி.